வாழ்க வளமுடன். வெல்கம் டு நன்றி யூனிவர்ஸ் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கொழுக்கட்டை சளிக்கஞ்சி. இந்த கொழுக்கட்டை சளிக்கஞ்சி வந்து இருமல், சளி, தொண்டை கரகரப்பு இருக்கிற யாருனாலும் செஞ்சு சாப்பிட்லாம். இது சின்னவங்கலேருந்து பெரியவங்க முடிக்கும் எல்லாருக்கும் சாப்பிட்லாம். இது வந்து அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமும் கூட. இது செய்கிறதுக்கு தேவையான பொருள் வந்து தேங்காய் தேவையான அளவு, சுக்கு, மிளகு, ஏலக்காய், அப்புறம் திரிக்கடுக்கு பொடி. இந்த திரிக்கடுக்கு பொடி வந்து சுக்கு, மிளகு, ஏலக்காய் 3 சேர்ந்து அரைச்சது. இது தேவைன்னா யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைனா யூஸ் பண்ணாமையும் இருக்கலாம். அடுத்து அரிசி மாவு, அப்புறம் நாட்டு சக்கரை. இதுதான் வந்து இப்போ கொழுக்கட்டை சளிக்கஞ்சிக்கு வந்து தேவையான பொருட்கள். இது எப்படி செய்யலாம்னு இப்போ பார்க்கலாம் வாங்க. இப்போது இதுக்கு வந்து நம்ம அரிசி மாவை வந்து கொஞ்சம் எடுத்துக்கிறோம். இந்த அரிசி மாவை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு, கொழுக்கட்டை செய்கிறதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம பிணையணும். ஏன்னா மொத்தமாக தண்ணி ஊற்றிட்டோம் அப்படின்னா வந்து கொலகுலன்னு ஆயிரும். அதனால் வந்து கொழுக்கட்டை வந்து நம்மளுக்கு செய்ய வராது. அதனால் அப்பப்போ லைட்டாக தண்ணி தெளித்து வந்து நம்ம கொஞ்சம் சப்பாத்தி மாவு அளவுக்கு, சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் லைட்டாக நம்ம பிணைஞ்சு வச்சுக்கணும். நல்லா கெட்டி இல்லாமல் இது பண்ணிக்கோங்க. ஏன்னா கெட்டி விழுந்துச்சு அப்படின்னா வந்து நம்ம கொழுக்கட்டை செய்ய வராது. அதனால் அப்பப்போ தண்ணி தெளித்து நல்லா பிணைஞ்சு வச்சுக்கோங்க. பிணைஞ்சிட்டு அப்புறம் நம்மளுக்கு எந்த சைஸில் நம்மளுக்கு கொழுக்கட்டை தேவையோ அந்த சைஸில் வந்து நம்ம கொழுக்கட்டை வந்து பண்ணிக்கலாம். இதில் கண்டிப்பாக கொழுக்கட்டை போடணும் இல்லை, கொழுக்கட்டை போடாமல் வெறும் கஞ்சியாகவும் நம்ம செய்யலாம். இப்போ சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து கொழுக்கட்டை செஞ்சு நம்ம கொடுத்தோம் அப்படின்னா வந்து அந்த பிள்ளைங்க விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. குட்டி குட்டி பால்ஸை செஞ்சு கொடுத்தோம்னா வந்து விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. உங்களுக்கு இப்போ தேவையில்லை அப்படின்னா வந்து இந்த ப்ராசஸை வந்து நம்ம ஸ்கிப் பண்ணிக்கலாம். கொழுக்கட்டை இல்லாமல் வெறும் கஞ்சி மட்டும் நம்ம செஞ்சுக்கலாம். உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் வந்து நீங்கள் செஞ்சுக்கோங்க. கொஞ்சம் பெருசு பெருசாக செஞ்சுக்கோங்க. ஏன்னா சின்னதாக செஞ்சோம் அப்படின்னா வந்து நம்ம தண்ணியில் கொதிக்க வரப்போ வந்து கரைஞ்சிரும் மாவு. அதனால் கொஞ்சம் ஓரளவுக்கு ரொம்பையும் பெருசு இல்லாமல் ரொம்பையும் சின்னது இல்லாமல் ஒரு மீடியம் அளவுக்கு நீங்கள் செஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த உருண்டையை வந்து அங்கிட்டு சைடில் வச்சுட்டு, இப்போ நம்ம எந்த சட்டியில் வந்து நம்ம மாவு பிணைஞ்சோமோ அதே சட்டியில் வந்து நம்ம தண்ணி ஊற்றி அந்த மிச்சம் அங்கங்கே ஒட்டிருக்கு பார்த்தீங்களா, அந்த மாவு ஃபுல்லாக வந்து எடுத்து விட்டுக்கோங்க. எடுத்து விட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு வந்து தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ எதுக்கு இந்த தண்ணினா வந்து இந்த தண்ணியில் தான் வந்து நம்ம செஞ்சு வச்ச கொழுக்கட்டை பால்ஸை வந்து நம்ம அந்த தண்ணியில் வந்து வேக வைக்க போகிறோம். ஸோ அதே சட்டியில் வந்து நீங்கள் தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. தண்ணி கொதிக்கிற நேரத்தில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா சுக்கு வந்து தட்டி வச்சுக்க போகிறோம். சுக்கு வந்து நம்ம டேரெக்டாக மிக்சியில் போட்டோம் அப்படின்னா வந்து நல்லா அரைப்படாது. ஸோ உங்களுக்கு எவ்வளோ சுக்கு தேவையோ அந்த சுக்கை வந்து நம்ம கல்லில் வந்து தட்டி விட்டுட்டு தேவையான சுக்கை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து மிளகு தேவையான அளவு, அப்புறம் ஏலக்காய் வந்து நான் ஒரு 5 ஏலக்காய் வந்து இந்த டிஷ்ஷுக்கு போடுறேன். உங்களுக்கு ஏலக்காய் ஃப்ளேவர் பிடிக்கும்னா வந்து ஒரு 6 ஏலக்காய் கூட போடலாம். இப்போ இதை அரைச்சி வச்சாச்சு இந்த பொடியை. அடுத்து இப்போ தண்ணி வந்து கொதிச்சிருச்சான்னு பார்க்க போகிறோம். தண்ணி கொதிச்சிருச்சு. தண்ணி கொதிச்சனால வந்து நம்ம செஞ்சு வச்ச பால்ஸை வந்து ஒவ்வொன்றா அந்த தண்ணியில் வந்து போடணும். மொத்தமாக போட்டுறாதீங்க. மொத்தமாக போட்டோம் அப்படின்னா வந்து ஒரு பால்ஸுமே வந்து ஒட்டிக்கிறோம். இப்படி தனித்தனியாக போட்டிங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் நம்மளுக்கு கொழுக்கட்டை வந்து நல்லா வரும். தண்ணியில் போட்டு ஒரு 2 நிமிஷம் கழிச்சு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கரண்டி வச்சு லைட்டாக வந்து அந்த பால்ஸை வந்து எடுத்து விட்டணும். ரொம்ப கிண்டிடாதீங்க. லைட்டாக அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு லைட்டாக அங்கிட்டும் இங்கிட்டும் வந்து ஒரு 2 கிண்டினீங்க அப்படின்னா அடி பிடிக்காமல் ஒரு பால்ஸும் ஒட்டாமல் வந்து நம்மளுக்கு நல்லா வரும். ஸோ இந்த மாதிரி வந்து லைட்டாக மட்டும் கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு இந்த கொழுக்கட்டை வேகிறதுக்காக வந்து நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா மூடி வச்சு மூடிட போகிறோம். மூடி வந்து ஃபுல்லாக மூடிடாதீங்க. ஏன்னா ஃபுல்லாக மூடணும் அப்படின்னா வந்து ஃபுல்லாக வந்து அடுத்து பொங்கி வந்துடும் வெளியே. ஸோ இந்த மாதிரி பாதி மூடி வச்சிங்க அப்படின்னா வந்து பாதி மூடி வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா பொங்கி வந்து அந்த தண்ணி வந்து வெளியே வராது, கொழுக்கட்டையும் வெந்துடும். அடுத்து இப்போ கொழுக்கட்டை வேகிற கேப்பில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா மிச்சம் இருக்கிற அந்த அரிசி மாவை எடுத்து நல்லா தண்ணி ஊற்றி கரைச்சிக்க போகிறோம். ஏன் அப்படின்னா அரிசி மாவு வந்து நம்ம டேரெக்டாக வந்து அந்த வேக வச்ச தண்ணியில் நம்ம போட்டோம் அப்படின்னா வந்து கட்டி கட்டியாக விழுந்துடும். ஸோ தண்ணியை நல்லா கரைச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா வந்து அதில் ஊற்றி கிண்டுறதுக்கு வந்து நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுக்கோங்க. ஏன்னா எவ்வளோ தண்ணியாக நம்ம கரைச்சாலும் அந்த கஞ்சி வந்து செஞ்ச ஒரு 10 நிமிஷத்துலேயே திரும்பி கெட்டியாயிரும். ஸோ எவ்வளோ தண்ணி ஊற்றி நீங்கள் கரைச்சாலுமே வந்து அந்த கஞ்சி வந்து நல்லா தான் இருக்கும். ஸோ உங்கள் ஃபேமிலிக்கு தேவையான அளவு வந்து தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு பல் தேங்காய் எடுத்துக்கோங்க. ஒரு பல் தேங்காய் எடுத்து மிக்ஸியில் அரைச்சி வச்சுக்கோங்க. கடைசியாக வந்து இந்த கஞ்சியில் வந்து ஊற்றுறதுக்கு வந்து இது யூஸ் ஆகும். இப்போ கொழுக்கட்டை வெந்துருச்சான்னு பார்க்க போகிறோம். கொழுக்கட்டை வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு லைட்டாக ஒரு கரண்டியோ இல்லை கத்தியோ எடுத்து இப்படி குத்தி பார்த்தீங்க அப்படின்னா வந்து உள்ளுக்கு நல்லா போகும். இப்போ சப்போஸ் உங்களுக்கு அது தெரியல அப்படின்னா வந்து ஒரு கொழுக்கட்டை எடுத்து நீங்கள் சாப்பிட்டு பார்த்துக்கோங்க. சாப்பிட்டு பார்த்து அது பச்சை வாடை இல்லாமல் அந்த அரிசி மாவோட வாடை இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா கொழுக்கட்டை வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ கொழுக்கட்டை வெந்துருச்சு. இப்போ கொழுக்கட்டை
கொழுக்கட்டை வெந்ததுக்கப்புறம் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. அடுப்பில் சிம்மில் வச்சுட்டு நம்ம ஏற்கனவே வந்து அரிசி மாவை வந்து கரைச்சி வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதை வந்து திரும்பி கரைச்சி வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து அடியில் போய் திரும்பி போய் மாவு போய் செட்டில் ஆயிரும். அதனால் திரும்பி ஒரு தடவை வந்து நம்ம ஊற்றுறதுக்கு முன்னாடி நம்ம கைவிட்டு கரைச்சிக்கிட்டோம் அப்படின்னா வந்து கரெக்டான பதத்தில் இருக்கும். ஊற்றுறப்ப கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிண்டுங்க. ஏன்னா மொத்தமாக ஊற்றிட்டோம் அப்படின்னா வந்து கெட்டி சேர்ந்துடும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிண்டிக்கோங்க. கெட்டி சேராமல் கிண்டுங்க, கொஞ்சம் கைவிடாமல் கிண்டுங்க. ஏன்னா கை விட்டுட்டோம் அப்படின்னா டக்குன்னு கெட்டி சேர்ந்துடும். ஸோ கைவிடாமல் கிண்டிகிட்டே இருங்க. கடைசி அந்த மாவு ஊற்றுறப்பையும் வந்து திரும்பி கலக்கி விட்டு ஊற்றுங்க. ஏன்னா வந்து திரும்பி மாவு வந்து அடியில் நிறையா இருக்கும். அது திரும்பி இப்படி கலக்கி விட்டு ஊற்றிட்டீங்க அப்படின்னா நமக்கு கெட்டி சேராமல் கஞ்சி வந்து கிண்டுறதுக்கு நமக்கு ஈஸியாக வரும். கைவிடாமல் ஒரு 5 நிமிஷம் கிண்டிகிட்டே இருங்க. சப்போஸ் உங்களுக்கு கஞ்சி வந்து கெட்டியாகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு ஒரு 2லேருந்து 3லேருந்து ஒரு 5 நிமிஷம் வந்து கைவிடாமல் கிண்டிகிட்டே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி கொதி வந்துடும். இந்த மாதிரி கொதி வந்துச்சு அப்படின்னா கஞ்சி ரெடி. அந்த பச்சை வாடை எல்லாமே போயிடும். இப்போ பச்சை வாடை போனதுக்கப்புறம் வந்து நம்ம நாட்டு சக்கரை வந்து சேர்க்குறோம். இந்த நாட்டு சக்கரை வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். நாட்டு சக்கரைக்கு பதிலாக வந்து கருப்பட்டி நம்ம சேர்த்துக்கலாம். கருப்பட்டி சேர்த்தோம்னா இதை விட இன்னும் டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா உடம்புக்கும் ஆரோக்கியம். ஸோ கருப்பட்டி கிடைச்சாலும் நீங்கள் கருப்பட்டி சேர்த்துக்கலாம். இப்போ சப்போஸ் உங்களுக்கு வந்து இனிப்பு பத்தலை அப்படின்னா வந்து திரும்பி வந்து உங்களுக்கு நாட்டு சக்கரை வந்து நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அதுக்கு தகுந்தாப்புல வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விடவும் நல்லா கொஞ்சம் ஒரு 2 கொதி வரவும் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த சுக்கு, மிளகு, ஏலக்காய் பொடியை வந்து போட்டுக்கோங்க. பொடி போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. லைட்டாக கட்டிப்புறமாக இருந்துச்சுன்னா கரண்டி வச்சு நல்லா நசுக்கி விட்டுக்கோங்க. எல்லா இடத்துக்கும் அந்த பொடி போகிற மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டுட்டு அடுத்து வந்து நம்ம வந்து திரிக்கடுகம் பொடி வந்து சேர்க்க போகிறோம். இந்த திரிக்கடுகம் பொடி வந்து ஆப்ஷனல் தான். உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணுங்கள், இல்லாட்டினா வேணாம். ஏன்னா நம்ம ஏற்கனவே வந்து இந்த டிஷ்லேயே வந்து சுக்கு, மிளகு, ஏலக்காய் சேர்த்துருக்கோம். இந்த திரிக்கடுகம் பொடியில் வந்து எக்ஸ்ட்ரா வந்து திப்பிலி மட்டும் தான் சேர்த்துருப்பேன். ஸோ அது தேவைன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லாட்டினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் வந்து அந்த பொடி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டுட்டு இப்போ இந்த மாதிரி நல்லா கொதி வந்துச்சு அப்படின்னா வந்து கஞ்சி ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்கன்னா, அந்த தேங்காய் துருவலை வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. தேங்காய் துருவலை வந்து அடுப்பில் இருக்கிறப்பே தயவு செஞ்சு போடாதீங்க. ஏன்னா வந்து தேங்காய் வந்து நம்ம அடுப்பில் இருக்கிறப்பே போட்டு கொதிக்க வச்சோம் அப்படின்னா வந்து அது கெட்ட கொலஸ்ட்ராலாக மாறிடும். ஸோ எந்த ஒரு டிஷ்ஷு, இந்த டிஷ்ஷுன்னு இல்லை, எந்த ஒரு குழம்போ இது பண்ணாலுமே வந்து நீங்கள் தேங்காய் வந்து இறக்குனதுக்கப்புறம் போடுங்க. ஏன்னா தேங்காய் வந்து நம்ம போட்டுட்டு குழம்பு எதையுமே வந்து கொதிக்க விடக்கூடாது. அதுக்கு நல்ல தன்மையெல்லாம் போய் வந்து கெட்ட கொலஸ்ட்ராலாக மாறிடும். ஸோ என்றைக்குமே வந்து தேங்காய் வந்து போடணும் அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா வந்து நீங்கள் வந்து இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து தேங்காய் வந்து கடைசியில் சேருங்க. ஸோ தேங்காய் வந்து அங்கங்கே கட்டி கட்டியாக நிற்காமல் இருக்கிறதுக்கு வந்து அங்கங்கே கரண்டி வச்சு லைட்டாக நசுக்கி விட்டுக்கோங்க. நசுக்கி விட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுட்டிங்க அப்படின்னா நம்ம கொழுக்கட்டை சளி கஞ்சி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த கஞ்சி வந்து நம்ம மழை காலத்தில் வந்து அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இது சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி லைக் பண்ணி இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாழ்க வளமுடன்.